ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா க்ரீன் சிக்கன் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். 65 டேஸ்ட்டில் செய்யலாம் வாங்க. 1/2 kg சிக்கன் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி புதினா எடுத்திருக்கேன். பிரியாணி இலை 1, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 3 பட்டை எடுத்திருக்கேன், ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, அன்னாச்சி பூ ஒரு துண்டு எடுத்திருக்கேன், 8 பச்சை மிளகா, 10 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அது கூடவே 2 பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு, அரை லெமன் எடுத்திருக்கேன். இப்போ காமிச்ச பொருளெல்லாம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம் வாங்க. இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். இப்போ இது பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ மசாலாலாம் அரைச்சி நம்ம சேர்த்துக்கிட்டோம். இவ்வளோதான் மசாலாவே. இப்போ இதுக்கு சேர்க்க போகிறது சிக்கனும் உப்பு மட்டும்தான். காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில் கண்டிப்பாக. பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. எண்ணெய் எந்த அளவுக்கு மேலே வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமலே எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட கறி சேர்த்துக்கிறேன். இப்போ கறி சேர்த்தோன்னே உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே உப்பு உங்களுக்கு தேவையான அளவே சேர்த்துக்கோங்க. அடுப்பு சிம்முலேயும் இல்லாமல் ஸ்பீடாகவும் இல்லாமல் மீடியம்லேயே வேக வைக்கணும் கறியை. இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கே 15லேருந்து 20 நிமிஷம் இருந்தாலே போதும், செஞ்சிடலாம் குயிக்காக. காரசாரமாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கே. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். புதினா சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான காரசாரமான புதினா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.